பீடியாட்ரிக் கேசஸ் மோஸ்ட்லி வர்ற பேஷண்ட்ஸ்லாம் இந்த வீசிங், டஸ்ட் அலர்ஜி, சளி, இருமல் அப்படின்னு தான் வராங்க. இப்போ இருக்கிற இந்த பாப்புலேஷன் டென்சிட்டியில் இந்த பார்த்தீனியம் டஸ்ட்டு இல்லாத இடமே கிடையாது. வெயில் காலத்தில் வெடித்து சிதறும். ஒரு மழை பெஞ்சு வந்தால் அந்த விதைகள் எங்கெங்கெல்லாம் போலன் கிரெயின்ஸ் போய் விழுகுதோ அங்கேருந்து அந்த செடி முளைச்சிடும். இந்த செடி மேலே பட்டாவே அலர்ஜிக் டெர்மடைட்டிஸ் வந்துடும். அதனுடைய போலன் கிரெயின்ஸ் உள்ளே போச்சுன்னா நம்ம மண்டையில் இங்கே 2 சைனஸ், இங்கே 2 சைனஸ், இங்கே 2 சைனஸ் இருக்குது. மாஸ்டர் செல்லுங்கிறது தான் இந்த மெயின் ரீசன் அந்த அலர்ஜிக்கு. இந்த எக்ஸ்டர்னல் அலர்ஜன்ஸ்லாம் போய் இந்த மாஸ்ட் செல் மெம்பரேனை டெஸ்ட்ராய் பண்ணும். அந்த மாஸ்ட் செல் மெம்பரேன் டெஸ்ட்ராய் ஆச்சுன்னா உள்ளேருந்து ஹிஸ்டமின் ரிலீஸ் ஆகி ஹிஸ்டமின்ஸ் தான் இந்த இப்போ வர இந்த வீசிங் காரணம். மூச்சுக்குழாய் இப்படி இருக்கிறது, இப்படி சூங்குறதுக்கு காரணம் வேசோகன்ஸ்ட்ரிக்ஷன் பிகாஸ் ஆஃப் இந்த ஹிஸ்டமின். வாட்டரிங் ஆஃப் ஐஸ், ஸ்னீசிங், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஹிஸ்டமின். மாஸ்ட் செல்லேருந்து ரிலீஸ் ஆகிறது ஹிஸ்டமின் தான் காரணம்.